வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Farmtrac 60 EPI டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டிவல் கிளச் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. சேரோடாத வண்டிங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 20% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீடயருங்க 80% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சேடப்பாளையங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தான் ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.